சிவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் தத்சத். ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சலாச்சலாக்கயா चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरुवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मया ददाति स्वपदातिकं। हे कृष्णकरुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधा कान्त नमस्तुते। तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमति भक्ति वेदांत स्वामिनिति नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय जय चैतन्य जय नित्यानंद जय जय गौर भक्त वृंदा जय चंद्र जय गौर भक्त वृंदा जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय द्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय चंद्र जय गौर भक्त वृंदा। இப்ப என்ன நடந்துட்டு இருக்கு நம்ம கதை? தேரு நகரல அப்ப சைத்தன்யர் இந்த கைய பிடிச்சு தள்ளுனப்ப அது நகர்ந்துருச்சு. அத பார்த்து எல்லாரும் ஆச்சரியப்படுறாங்க. வெரி நைஸ். சோ தேர் நகராதது நகர வச்சுட்டாரு நேத்து தண்ணியில விளையாடுறாங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தண்ணியில வெரி நைஸ் வெரி நைஸ். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. விதவிதமா தண்ணியில விளையாடுறதா நேத்து முழுக்க முழுக்க மாதாஜி. தண்ணியில விளையாடுறாங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ಮೇರು ಮಂದರ ಪರ್ವತ ದುಬಾಯ ಯಾತಯಾತ ಏದು ಈ ಗಂಡ ಸೈಲ ಈ ಹಾರ ಕಾಕಾತ. ಹರೇ ಕೃಷ್ಣ. ಮೇರು ಮಂದರ ಪರ್ವತ ದುಬಾಯ ಯದಾತದ ಏದು ಈ ಕಂದ ಸೈಲ ಈ ಗಾರ காக்கதா. மொழிபெயர்ப்பு. உன் கருணை கடலில் இருந்து விழும் ஒரு துளி கூட சுமேரு மந்தாரா போன்ற பெரிய மலைகளை மூழ்கடித்துவிடும். இந்த இரண்டு மனிதர்களும் ஒப்பிடுகையில் சிறிய மலைகள் என்பதால் அவர்கள் உனது கருணை கடலில் மூழ்கி அடிக்கப்படுவதில் ஆச்சரியமில்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. உன்னோட இது என்னன்னா, அதாவது சுமேரா மவுண்டன்ன்றது ரொம்ப பெரிய மவுண்டன், மந்தாரா மவுண்டன் இதெல்லாம். அது என்னன்னா உன்னோட கம்பேர் பண்றச்சு இந்த ரெண்டுமே ரொம்ப குட்டி அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அதான் நம்ம பாக்குறோம் இல்லையா, மகாவதன்யாய கிருஷ்ண பிரேம பிரதாசியே. சோ பேசிக்கலி ரொம்ப சாஃப்ட், ரொம்ப வதன்யாயனா வெரி ஹை கருணை, ரைட்? அந்த ஸ்கோர் ஆஃப் 100 அப்படின்னா 100 இல்ல 200 அப்படின்னு குழந்தைங்க. அது எப்படி முடியும் அப்படின்னா இப்படிதான் முடியும். குழந்தைங்க தெரியாம சொல்லியிருக்காங்க. சோ கிருஷ்ணர் இஸ் வெரி வெரி மகாவதன்யாய, ரொம்ப ஸ்வீட். கிருஷ்ணர் ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா அப்படின்னு சொல்லியிருக்காரு. கிருஷ்ணரும் வெரி கருணையானவர். ஆனா என்ன டிஃபரன்ஸ் ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யாக்கும் கிருஷ்ணருக்கும்? அது பகவானே இருப்பார் மாதாஜி. இவர் மனித ரூபத்துல செய்வார் மாதாஜி. அது ஓகே, நான் அது சொல்ல. கருணை ஃபீச்சர்ல என்ன டிஃபரன்ஸ்? ரெண்டு பேருமே ஒருத்தர் தானே மாதாஜி. அவர் பக்தர்களை ரொம்பவே கிருஷ்ணர் பக்தர்களுக்கு ரொம்ப எதுவானாலும் செய்வாரு. முக்தி மாத்திரம் கொடுக்கறது கூட யோசனை பண்ணுவாரு. ஆனா பக்தியை கொடுக்க அதுதான் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ரைட். இப்ப ரேவதி மாதாஜி ஒன்று சொன்னாங்க. ரைட், யாரோ ஒருத்தங்க, யாரோ ஒரு ராதிகான்ற பேரோ இல்ல யாரோ எனக்கு தெரியாது, கமெண்ட் படிக்கச்சே யாரோ பத்தி பேசிட்டு இருந்தாங்களாம். ரேவதி மாதாஜி சொன்னாங்களா இந்த மாதிரி, இல்ல எங்க ராதிகா மாதாஜி கண்டிப்பா இல்ல, எங்க ராதிகா மாதாஜி அப்படின்னு அவங்க சொன்னாங்க. சோ இதோட அர்த்தம் என்ன?
மாதாஜி ஆமா, எங்களுடைய எல்லாமே மாதாஜி எங்களுடைய சொந்தம் நம்முடைய சொந்தம் சொல்றதுக்கு இல்ல, நமக்கு நமக்கு என்னோட இது சொந்தம் அப்படின்னு உரிமைய எடுத்துக்கிறது மாதாஜி. எங்க உரிமை மாதாஜின்னு தானே நாங்க சொல்றோம் மாதாஜி. இந்த மாதிரி ஓனர்ஷிப், சொல்றோம் மாதாஜி. உரிமை, அது ஓனர்ஷிப், சொந்தம் எப்படி வேணா எடுக்கலாம், ரைட்? பொசசிவ் எப்படி ஆமா வேணா எடுக்கலாம். இப்ப வந்து இந்த உரிமை வந்து எதுக்கு நான் சொல்றேன்னா, அது வந்து கிருஷ்ணர் ரொம்ப எடுத்துப்பாரு. எக்ஸ்ட்ரீம்லி பொசசிவ், ரொம்ப ரொம்ப பொசசிவ். எவ்வளவு பொசசிவ்னா, இப்போ கல்யாணம் ஆன புதுசுல பாத்தீங்கன்னா ஒரு பையன் வந்து ஒரு பொண்ணோட பேசினாலோ இல்ல ஒரு பொண்ணு பையனோட பேசினாலோ கொஞ்ச நாள் பாத்தீங்கன்னா ரொம்ப பொறாமை வரும். பொறாமை இல்ல பொசசிவ்னஸ் வரும். ஆனா அதுக்கப்புறம் அது பொறாமையா மாறிடும். அதுக்கப்புறம் சந்தேகமா மாறும், ரைட்? அதனாலதான் ஹியூமன் ரேஸ்ல வந்து பொசசிவ்ன்றது பெருமையா எடுத்தா கூட ரொம்ப லாங்கா இருந்தா அதை ஒத்துக்க மாட்டோம். அதே மாதிரி கிருஷ்ணா வந்து ரொம்ப பொசசிவ் எல்லாரு கூடயுமே. கணவன் மனைவின்ற அவரோட நேச்சர் வந்து ரொம்ப பொசசிவான நேச்சர். எப்படி அப்படின்னா, நம்ம அம்மா வந்து யசோதாமயி நம்ம தர்ம சங்கடமான நிலைமைன்ற மாதிரிதான் யசோதாமயிக்கு. எதுக்குன்னா அவங்க பண்றது எல்லாமே கிருஷ்ணருக்கு தான். ஆனா எது பண்ணணும், ரைட்? இப்ப நம்ம சொல்லுவோம் இல்ல படிக்கணுமா இல்ல சாண்ட் பண்ணணும். இப்ப ரெண்டுமே பண்றோம் மாதாஜி, உங்க கிளாஸ் கேட்டுக்கிட்டே நான் சாண்ட் பண்றோம், அது கரெக்ட் இல்ல. சோ ஏதாவது ஒண்ணுதான் பண்ண முடியும். எது பண்ண முடியும்? இதெல்லாம் நம்மளுக்கு குழப்பம், ரைட்? இப்போ அதே குழப்பம் தான் யசோதாமாய்க்கு. கிருஷ்ணருக்கு இப்ப பால் ஊட்டணுமா இல்ல கிருஷ்ணருக்கோசரம் பொங்குற பாலை நிறுத்தணுமா? ரெண்டுமே கன்ஃபியூஷன், ரைட்? இந்த மாதிரி பண்ணாலும் ரெண்டுமே கிருஷ்ணருக்குன்னாலும் எது ரொம்ப டைரக்டா உண்ணியமானது கிருஷ்ணருக்கு? டைரக்டா அவருக்கு பால் கொடுக்கறதா இல்ல பால் பொங்குற பாலை நிறுத்துறதா? இந்த ரெண்டு வந்து ஆல்மோஸ்ட் ஈக்குவல். அதுல ஒன் டிஞ்ச் எது ஹை? பால் கொடுக்கறது, பால் ஊட்டுறதுதான். பால் கொடுக்கறது, ரைட்? ஏன்னா ஒரு குழந்தையோட பொசிஷன் இது, ரைட்? இது வந்து அதோட உரிமை என்னன்னா அம்மாவோட மடி. அம்மா வந்து குழந்தையோட பொசிஷன், அதாவது சொத்துன்ற மாதிரி அம்மா வந்து குழந்தைக்கு உரிமை. அதனாலதான் வந்து எப்பவுமே வந்து அம்மாவை உரிமைக்கும் பிரேமைக்கும், தந்தையை செக்யூரிட்டிக்கும் பாதுகாப்புக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த ரெண்டு வந்து ஃபேவர் இல்ல. இது வந்து நம்ம டியூட்டின்னு சொல்லணும், கர்த்தவியம் எப்படி வேணா வச்சுக்கோங்க. ஏன் நான் இதை சொல்றேன்னா, பிரபுபாத் கூட சொன்னாங்க. ஒரு அம்மா வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி நான் சின்ன குழந்தைய வந்து குளிப்பாட்டிட்டு, உங்களுக்கு தெரியும் எவ்வளவு தடவை குழந்தை பாத்ரூம் எல்லாம் போகும், நான் என்னால சேவை பண்ண முடியலன்னு பிரபுபாத் சொன்னாரா, இப்போ இந்த ஸ்டேஜ்ல வந்து நீ சேவை பண்றதை விட குழந்தையை கவனிச்சுக்கோ அப்படின்னு. சோ எதுக்குன்னா ஒரு ஒரு டைம்ல ஒண்ணு இருக்கும். இப்ப நீங்க சொல்லுவீங்க மாதாஜி மங்கா முகூர்த்தத்துல நீங்க வந்து சாண்ட் பண்றீங்கன்னு சொல்றீங்க, நீங்க கிளாஸ் எடுக்கிறீங்களே, நான் என்ன பண்ணணும்னா கண்டிப்பா கிளாஸ் கேட்டுட்டு சாண்டிங் அப்புறம் பண்ணணும். எதுக்குன்னா இப்போ இது எனக்கு கூட அப்ளிகபிள் தான். நான் வந்து கோயில் சேவை சில தடவை ஒரு தடவை கூப்பிட்டுட்டு இப்போ பிரான் சைத்தன்யா பிரபு கிளாஸ் எடுக்க சொன்னாரு வச்சுக்கோங்க. இப்ப ரெண்டுமே ஈக்குவல். ஆனா நான் எதை வச்சு நான் வந்து கிளாஸ் எடுக்கிறத நினைப்பேன்னா, கோயில் சேவை பொறுத்த வரைக்கும் நான் வந்து இல்லைனாலும் நடக்கும். இது என்ன பியூரிஃபை பண்ணிக்கிறதுக்கு, ஓகே? பட் கிளாஸ் லெசன் எடுக்கணும்னா என்ன, நான் இல்லைன்னா நடக்குமானா மோஸ்ட்லி கேன்சல் ஆகும். ஏன்னா நானே பேக்கப் தான். நான் மெயின் டீச்சரா இருந்தா நான் இல்லைனாலும் நடக்கும். நானே ஒரு எடுபுடி, எனக்கு இன்னொரு எடுபடியை நான் வைக்க முடியாது இல்லையா? அதனால அந்த எடுபடி வேலை இஸ் மோர் இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லிட்டு நான் எப்பவுமே கிளாஸை ஃபர்ஸ்ட் ப்ரிஃபர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து தான் சேவை எடுப்பேன். அப்படி ரெண்டு கிளாஸ் ஆச்சுன்னா அதனால வந்து இந்த ஒரு பர்டிகுலர் ரீசன் கோசம் நம்ம ப்ரையாரிட்டி ஒண்ணு. ஆனா கிருஷ்ணர் எப்படின்னா ஐ எம் வெரி பொசசிவ். நீ யார மடி மேல வச்சிருக்க? குழந்தை. அதுக்கு நீ குழந்தைய தூக்கி போடுன்னு சொல்ல. குழந்தைய தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கச்சே கிருஷ்ணா நான் உன்னை ஃபீல் பண்றேன்ற பாவத்துல பண்ணனா கிருஷ்ணர் சாட்டிஸ்ஃபைடு, ஈஸிலி ப்ளீஸ்டு. கிருஷ்ணர் வந்து பெரிய மாலை எல்லாம் பண்ணி இம்ப்ரெஸ் பண்ணணும் இல்ல. நம்ம ஹஸ்பண்ட் எல்லாம் இம்ப்ரெஸ் பண்ணணும்னா ரொம்ப கஷ்டம். என்னால இவ்வளவு வருஷத்துக்கு இம்ப்ரெஸ் பண்ணவே முடியல. உங்க யாராவது இம்ப்ரெஸ் பண்ணீங்கன்னா சொல்லுங்க. அதை வச்சுட்டு நான் என் ஹஸ்பண்ட் இம்ப்ரெஸ் பண்ண மாட்டேன். அதை வச்சுட்டு நான் கிருஷ்ணரை தான் இம்ப்ரெஸ் பண்ண ட்ரை பண்றேன். ஏன்னா ரொம்ப ஈஸி கிருஷ்ணரை இம்ப்ரெஸ் பண்றது. கிருஷ்ணா ஐ லவ் யூ அப்படின்னு சொன்னா இம்ப்ரெஸ் ஆயிடுவாரு. கிருஷ்ணா நினைச்சாலே இம்ப்ரெஸ் ஆயிடுவாரு. கிருஷ்ணால கே அப்படின்னு நம்ம போட்டாலே என்னதான் எழுதுறா, அது நம்ம கிருஷ்ணாக்கு பதில் கேக்கு பதில் நம்ம வந்து நம்ம கே ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ல கார்பெண்டர் கூட எழுதுறோம். ஆனா கிருஷ்ணா நினைப்பாரு என்னை பத்தி எழுத போறாவ அப்படின்னு. அப்படி ஒரு ஒரு தடவையும் அவர் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு நம்ம கொஞ்சம் கூட அவர் சைட்ல திரும்பாம நம்ம ஏதோ எழுதுவோம். கே ஃபார் கிளீன், கே ஃபார் கீப், கே ஃபார் கிளீன்ல நான் சொல்றேன். கே ஃபார் கேல என்ன வார்த்தை வருதுன்னு கூட எனக்கு டக்குன்னு வரல பாருங்க. அந்த மாதிரி ஒண்ணு நான் எழுதி நைஃப் இந்த மாதிரி எல்லாம் நான் கண்ணன் மாதாஜி. கே ஃபார் கண்ணன் எழுதுனா கிருஷ்ணர் ப்ளீஸ் அவர், நான் அதை தவறேன்னு சொன்னேன். ஸோ கே ஃபார் நைஃப் இந்த மாதிரி எல்லாம் எழுத கிருஷ்ணர் ஒரு தடவை பார்த்துட்டு அச்சோ இவ என்னதான் எழுத போறாரா, இவ நைஃப் எடுக்கிறாளே, அப்படின்னா நைஃப் எடுக்கிறாளே அப்படின்னு ஒரு ஒரு தடவை அவர் டிசப்பாயிண்ட் ஆயிட்டு இருப்பார். ஆல்ரெடி எக்ஸ்பெக்ட் பண்றதே கஷ்டமான ஒரு விஷயம். அதுல எக்ஸ்பெக்ட் பண்ணி கால்வாரி விட்டோம் நம்ம. மாதாஜி என்ன மாதாஜி அப்படி சொல்றீங்கன்னா அப்படிதான் பண்றோம் நம்ம.
ஒரு ஜென்மத்துல இல்ல பல ஜென்மங்கள். அப்பனா எவ்வளவு ஃபீல் பண்ணுவாருன்னு. அதனால the difference between கிருஷ்ணர் அண்ட் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யா, கிருஷ்ணர் வந்து வெரி வெரி பொசசிவ். ஆனா ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யா வந்து வெரி அகாமடேட்டிவ். அகாமடேட்டிவ்னா அவரோட கருணை வந்து என்னன்னா எப்படி இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணுவாரு. கிருஷ்ணர் வந்து நீ என்னைய பார்த்தா நான் அட்ஜஸ்ட் பண்றேன் அந்த மாதிரி டைப். நீ வந்து என்னோட டிவோட்டினா நான் உனக்கு கால் கூட புடிச்சு வைப்பேன். அப்போ உன் டிவோட்டி எல்லாம் நான் பண்ணுவேன், ஏதோ பண்ணுவேன். ஆனா ஐ வில் கிவ் யூ எவ்ரிதிங். ஆனா என்னோட மனசு வந்து என் டிவோட்டிக்கு தான் அப்படின்ற அவரோட எண்ணம். நித்யானந்தா பிரபு இப்படி உட்காந்துருக்காரு. நீங்க 2 பேரும் டிபேட் பண்ணுங்கப்பா. நான் வந்து ஏதோ கொஞ்சம் கேப் கிடைச்சிச்சுன்னா குட்ல குதிச்சுட்டு போய் உங்களுக்கும் வேணாம் எனக்கும் வேணாம். ஸ்ரீகிருஷ்ண கைச்சன்ய கருணையும் எனக்கு வேணாம், கிருஷ்ணரோட கண்டிஷனும் எனக்கு வேணாம். நான் அவங்க ஈர்த்துட்டு வந்து கிருஷ்ணர் கையில வச்சிருவேன். இப்போ கிருஷ்ணர் என்ன சொல்றாரு, அச்சோ அச்சோ என் கையில இருக்கே, அப்போ இவர் டிவோட்டியே அப்படின்னு கன்ஃபியூஸ் ஆயிடுவாரு. இதுதான் நித்யானந்தா பிரபு. அது ரொம்ப ஸ்பெஷல் அவர். அதாவது அவர் குழப்பத்துல இருக்காருன்ற மாதிரி பாவத்துல நம்ம குழப்பி விட்டுருவோம். அதனால இதுதான் டிஃபரன்ஸ் இந்த 3 பேருக்குமே. ஆனா இது எப்படின்னா ஒருத்தரை மிஞ்சி ஒருத்தர் அப்படின்ற மாதிரி ஒருத்தரை மிஞ்சி ஒருத்தர் டீல் பண்றாங்க அப்படின்றத பாக்குறோம். சரியா? शुष्क टारका काली खयाइलते जन्म गेल यांद्रा तारे लीलामृत पियायो हे कृपा तो मारा ತುಷ್ಟತರ್ಕಲಿತಾಯಿದೆ ಜನ್ಮ ಕೇಳ ಜರ ತಾರೇಲಿ மர்த்தா பியோ பியாவோ ஏ கிருபா தோமாரா. தர்க்கம் என்னும் எண்ணெய் பிழிந்தெடுத்த வறண்ட பின்னாக்கினை உண்டு பட்டாச்சாரியார் தமது வாழ்வினை கழித்து வந்தார். ஆனால் அவரை தற்போது தெய்வீக லீலைகளின் அமிர்தத்தை அருந்தும்படி செய்துள்ளீர். இது நிச்சயமாக அவர் மீதான உங்களுடைய மாபெரும் கருணையாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. நீங்க ட்ரை கேக்னா நீங்க அப்படியே டீ கேக், காஃபி கேக், பேஸ்ட்ரி இதெல்லாம் நினைக்காதீங்க. இது வந்து என்னன்னா ட்ரை கேக்னா ஒரு என்ன சொல்லுங்க, எல்லாத்தையுமே ட்ரை கேக் தான் சொல்லுவாங்க. ரைஸ் வந்து நம்ம சாப்பாடு வச்சு அழுத்து வச்சாலும் கூட அதை கூட ட்ரை எண்ணெய் கேக். எடுக்குது புண்ணாக்கு மாதிரி புண்ணாக்கு என்ன பிரபு? அழகா கொட்ட ஆடி எடுக்கும்போது புண்ணாக்கு தனியா வந்துடும், எண்ணெய் தனியா வந்துடும். வாய்ஸ் ரொம்ப சாஃப்டா இருக்கு, கிளியரா கேட்கல பிரபு. சோ ட்ரை ஆயில் புண்ணாக்கு மாதாஜி, அதாவது கடலை கொட்டு போட்டு ஆடினா செக்கு ஆடினா எண்ணெய் தனியா வந்துடும், புண்ணாக்கு தனியா வந்துடும். புண்ணாக்கு பேசிக்கலி மாட்டுக்கிட்டு அதை போடுவாங்க. சொல்லல. அவங்க சொல்றது வந்து எல்லாத்தையுமே கேக்குன்னு சொல்றாங்கன்ற. நம்ம வந்து கடலை உருண்டை வச்சாலோ இல்ல நம்ம கேஷ்நட் பர்ஃபி எல்லாமே வந்து அவங்க யூஸ் பண்ற வேர்டு கேக். இது வந்து ஆர்டினரியா பிடிச்ச ஒன்றை பத்தி சொல்றாங்க. அதை அனுபவிச்ச நான் வந்து ரொம்ப என்ஜாய் பண்றேன் அப்படின்றத இவங்க சொல்றாங்க. சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. அவர் வந்து என்ன அவர் பாக்குறாருன்னா காலம் மொத்தம் அப்படி இருந்துட்டு இப்போ கிருஷ்ண பிரேமையில பார்த்தோம்னா இது வந்து ரொம்ப ஆகும். எதுக்கு நான் சொல்றேன்னா இதை நம்ம பர்சனலாவே நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவோம். பிருந்தாவன் போயிருந்தேன், ரைட்? பிருந்தாவன்ல வந்து ஆஸ் யூஷுவல் ஃப்ளூக்ல 2 சேவை கிடைச்சிச்சு. ஒரு சேவை உங்களுக்கு சொன்னேன். என்ன சொன்னேன்? எவ்வளவு பேர் கேட்டிருக்கீங்கன்னு பார்த்தோம். பிருந்தாவன் இஸ்கான் கோயில்ல ஒரு சேவை கிடைச்சிச்சு. என்ன சேவைன்னு சொல்லி இந்த வருஷம் முடிஞ்ச உடனே ஞாபகப்படுத்திட்டு சொல்லுங்க. ஆசி மகா பிரபு தபே அத்வைதா நீலா ஜாலேரா உபர தான்ரே சேஷ ஷாயா கைலா. ஆசி மகாபிரபு தபே அத்வைதே அனில ஜலரே உபரே தாரே சேஷசைல கைலா. கோபிநாத் ஆச்சாரியார் பேசி முடித்த பின்னர் ஸ்ரீ சைதன்ய மகாபிரபு புன்னகைத்தபடி அத்வைத ஆச்சாரியர் அழைத்து அவரை சேஷ நாகத்தை போன்று படுக்க செய்தார். ஹரே கிருஷ்ண மாதா, வாழ்களுடன். இப்ப வந்து கோபிநாத் ஆச்சாரியா பேசி முடிஞ்சிட்டு ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா வந்து சேஷநாக் ரோல், அத்வைத ஆச்சாரியா. இப்ப ரோல்ஸ் வந்து நீங்க சொல்வீங்க நித்யானந்தா தானே சேஷனாக, ஏன் மாறுதனா? இது ஒரு டிராமா, எப்படி வேணா போங்க போடுவாங்க அப்படின்றத. சோ அததான் இங்க எனாக்ட் பண்றாங்க. ஹரே கிருஷ்ணன். ஞாபகம் வந்துச்சா? என்ன செய்வ கொடுத்தாங்க? மத்தது அலங்காரம் பண்றதா மத்தாஜி சாமிக்கு? உதைப்பாங்க, நம்மள உள்ளே விட மாட்டாங்க. நம்ம மாதாஜி இங்கே பண்ண முடியாது. மாதாஜி நீங்க ஸ்வீட்ஸ் இது மாதிரி சொன்னீங்களா மாதாஜி? சோ ஆல்மோஸ்ட் கரெக்ட். ஸ்வீட் மாதிரி இல்ல, ஸ்வீட் ஒன்லி இல்ல, அவருக்கு போற Sweet மாலைகள் வந்து ஆமா பேக்கேஜ், அந்த பேக்கிங் வந்து கட் பண்ணி கொடுக்குறாங்க, அந்த சேவை கொடுத்தாங்க, ரைட்? இப்ப வந்து இது சின்ன சேவையா பெரிய சேவையான்றதெல்லாம் நான் கணக்கு போட விரும்பல. ஆனா நினைச்சு பாருங்க, ஒரு மாலையும் நான் வந்து எப்பவுமே நினைப்பேன், நம்ம வந்து இது எல்லாமே ஒன்னொன்னு லிங்க். குரு மகாராஜ் பானுசாமி மகாராஜுக்கு சமையல் வர ஒண்ணு கோயின்சைட் ஆச்சு அப்படின்னு. இப்போ அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து எதுக்குன்னா அப்ப வந்து நான் டிடி பார்த்தோன்னே நினைச்சேன், ஏன்னா நம்ம எப்படி இருந்தாலும் கோயில், நம்ம விஜயகுமாரி மாதாஜி ரொம்ப ஆசையில சொல்லிட்டாங்க கோயில், அது சான்ஸே இல்ல, டச்சே பண்ண முடியாது அப்படின்றச்சு நான் எப்பவுமே நினைச்சிட்டு இருப்பேன். ஆனா டச் பண்ணலன்னா என்ன, அவர் டச் பண்ற ஒரு மாலையும் நம்ம கையில தொட்டு போச்சோன்னா லிட்டரலி நம்ம போடுற மாதிரி தானே. சோ
அங்க இருந்து கொடுத்தவங்க எல்லாரோட மாலையும் லிட்டரலி என் கையை தொட்டுதான் போச்சு. ஓகே. சோ இந்த மாதிரி போனது எனக்கு ஒரு சூப்பர் ஃபீலிங். அதுவும் இல்லாம லக்ஷ்மியான என்னடா லக்ஷ்மி சொல்றீங்களே அப்படின்னா, லக்ஷ்மியானா அந்த பணம் உண்டி 2 போத் ஃபார் ராதாகிருஷ்ணா, ஷாம ராதே ஷாம் அங்க இருக்கிறவரு. ஷாம சுந்தர ராதாராணி அவங்களும் கிருஷ்ண பலராம் 2 பேரோட உண்டி, பெரிய உண்டி, உண்டியானா இவ்வளவு பெருசு, அதை கிளீன் பண்ற சான்ஸும் கிடைச்சிச்சு. இது நான் இதுக்கு முன்னாடி சொல்லல. ரைட். அது 2 கிளீன் பண்றது உடனே நம்மளுக்கு ஒரு சாட்டிஸ்பாக்சன். ரைட். இப்போ வந்து என்ன ஞாபகம் வந்துச்சுன்னா, ப்ரீவியஸ் நைட் எனக்கு ஒரு ஃப்ரெண்ட் இருக்கா. அவ இஸ்காந்தா நல்லா பாடுவா. அவளும் இன்னொருத்தருங்க 2 பேரும் சாப்பாடு, ஒருத்தர் வந்து ஃப்ரெண்டு வந்து டிவோட்டி, இன்னொருத்தங்க வந்து நாட் நம்ம ரிலீஜன் கூட இல்ல. அவங்க 2 பேருமே சாப்பாடு சாப்பாடு சாப்பிடு சாப்பிடு கன்சர்ன் தான் இல்ல சொல்லுவாங்க. இவன் வந்து இன்னும் எக்ஸ்பிளைன் பண்ணா, நீ வந்து உள்ள இங்க ஒரு கேக் கிடைக்கும் இஸ்கான் கோயில்ல, நீ போய் சாப்பிடு, இதை வாங்கி சாப்பிடு, நீ வாங்கணும் அப்படி இப்படின்னு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் முடிச்சாலே அப்படின்னு சொல்லிட்டு 8:05க்கு அதாவது கிளம்புற நாள் வந்து நான் போய் நின்னேன் கியூல. சீக்கிரம் முடியும்னா அந்த கியூ 20 நிமிஷம் முடிஞ்சிச்சு, 25 நிமிஷம். கேக்க சாப்பிட்டேன். நீங்க நினைப்பீங்க அந்த கேக் சாப்பிட்டு நான் எப்படி ஃபீல் பண்ணேன்? ரொம்ப என்ஜாய் பண்ணிருப்பீங்க மாதாஜி. அப்படிதான் நானும் நினைச்சேன். அவ சொன்னா கேக் எப்படி இருக்குன்னு. நான் சென்னைக்கு வந்து பேசுறேன்யா அப்படின்னா, ஏன்னா விருந்தாவன்ல இருந்து நம்ம அபராதம் பண்ணா மல்டிபிள் டைம். 2வது வந்து அபராதம் பண்ற எண்ணத்துல பண்ணல, எனக்கு டைம் இல்ல. நான் குடுகுடுன்னு இன்னொரு கோயிலுக்கு ஓடுறதுல இருந்தேன். வந்து எப்படியா இருந்துச்சு கேட்க, நான் அடுத்த தடவை நீ சாப்பாட்டை பத்தி நீ பேசின, நான் நீ என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது அப்படின்னு விட்டேன். ஏன்னா அதுக்கப்புறம் வந்து நான் போய் அந்த பிரசாதம் கொடுத்தாங்க, தால் ரைஸ், தால் கிச்சடின்றது வந்து நம்ம பருப்பு சாதம். எனக்கு அவ்வளோ பிடிச்சிருந்துச்சு. அந்த கோல்டுக்கும் அவங்க பண்ண வெரைட்டிக்கும் அவ்வளோ டேஸ்டியா இருந்துச்சு. அந்த கேக் கூட எனக்கு அவ்வளோ பிடிக்கல, ஆவரேஜா இருந்துச்சு வச்சுக்கோங்க. சோ நல்லா இருந்திருக்கும், என் மனசுக்கு ஆவரேஜா தெரிஞ்சிச்சு. அப்பதான் நான் அவகிட்ட சொன்னேன், ஏன் எனக்கு அப்படி தோணுச்சுன்னா, எனக்கு வந்து உள்ள வந்து அந்த 20 நிமிஷம் வெயிட் பண்றச்சே ஃபுல்லா வந்து என்னோட பாவம். ரைட். பிரசாதமும் விஷ்ணு தான் இல்ல. பட் எனக்கு ஃபுல்லா ஸ்ரீமத் பாகவதம் கிளாஸ்க்கு எடுத்துக்கலாமே அப்படின்னு. நீங்க கேட்கலாம், மாதாஜி அங்க போய் ஏதோ அவங்க ஒரு ஹிந்தில பேச போறாங்க, உங்களுக்கு பாதிதான் ஹிந்தி புரியும், உங்களுக்கு எதுக்கு மாதாஜி இந்த வேண்டாம்? ஒத்துக்கிறேன், இல்ல. ஆனா அந்த மூமெண்ட் ஃபுல்லாவே அந்த அடுத்த கோயில் போயிருக்கலாமே, இங்க நிக்கிறதுக்கு பதில் இது அன்ற பாவமே டாமினேட் பண்ணாதால நிஜமாவே அந்த கேக் நல்லா இருந்தாலும் என் வாய்க்கு வந்து அது அந்த மைண்ட் இல்ல. உங்களுக்கு புரியுதுங்களா? நான் ஏன் சொல்றேன்னா, 2மே ஸ்பெஷல் தான் இல்ல. பட் பரம் திருஷ்டுவான்றதுக்கோசரம் இதை கொண்டு வரேன். யூ டெவலப் ஆட்டோமேட்டிக்லி ஹையர் டேஸ்ட் ஃபார் சம்திங். அதே லெவல்ல இருக்கிறது கூட கொஞ்சம் டிஃப்ரெண்டா நம்ம ஃபீல் பண்ணோம்னா, அதுக்கு வந்து நம்மளுக்கு வந்து டேஸ்ட் வந்து லூஸ் ஆயிடும். இப்ப வந்து நான் பௌதிகத்திலேயே நான் ஆன்மீகத்துல இருக்கிற 2க்கே ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கேன். இப்ப பௌதிகத்துல இருக்கிறது வந்து கிளியர்லி டிஃபரன்ஸ் நம்ம பார்க்க முடியும். இதை நான் நிஜமாவே நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். ஏன்னா நான் ஒரு பயங்கரமான ஷாப்பிங் ஃப்ரீக். மாதாஜி வாங்குவீங்களா உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் அப்படின்னா, நான் எப்பவுமே சொல்ற பிலாசபி, பிடிச்சிருந்தா வாங்கு, பிடிச்சா இல்லையான்னு தெரியலன்னா என்ன பண்ணும்? வாங்காம வந்துடணும். ஆனா நான் என்ன சொல்லுவேன்னா, பிடிக்கலனாலும் பிடிக்குதா அப்படின்னு சந்தேகம் இருந்தாலும் வாங்கிடு. ஏன்னா அதுக்கப்புறம் டிசைட் பண்ணிடலாம். இல்லைன்னா மறுபடியும் யார் போவாங்கன்னு சொல்லிட்டு ஒரு ராங் பிலாசபி இது. ஃபாலோ பண்ணாதீங்க. இததான் சொல்லிட்டு தெரிஞ்சிட்டு இருந்தேன் காலத்துக்கும். அப்பனா ஏன் இதை நான் சொல்றேன்னா, இப்படி இருந்தேன்னா இப்பெல்லாம் எனக்கு 5 நிமிஷம் ஷாப் பண்ணணும் அப்படின்றத விட கூட எனக்கு அந்த 5 நிமிஷம் ஏதாவது பண்ணலாமா அப்படின்னு இருக்கும். சரி ஷாப்பிங் அப்புறமா பாத்துக்கலாம், செஞ்சு போனா ஆன்லைன்ல பண்றதே இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன், ஆன்லைன்ல பாத்துக்கலாம் அப்படி இப்படின்ற தாட் தான் வரும். இன்ஃபேக்ட் ஐ திங்க் பிருந்தாவன் இல்ல சாரி, அயோத்தியா போனப்போ கூட நான் பார்த்திருக்கேன். எல்லாரும் புதுசா ட்ரெஸ் வாங்கி பேக் பண்ணியிருந்தாங்க. எல்லாருமே புதுசா. நான் வந்து இருந்த ட்ரெஸ்ஸே நான் என்னோட பிளான் எல்லாம் எப்படி ஈஸியா டிராவல் பண்ணலாம், ஒரு சின்ன சூட் கேஸ் அப்படின்றத தான் நான் நினைச்சு பண்ணிட்டு இருந்தேன். ரைட். சோ அதனால இதெல்லாம் வந்து இது இன்னொரு சூட்கேஸ் என்ன ஞாபகம் வந்து, என்னோட ஒன்லி ஹம்பிள் ரிக்வெஸ்ட் என்னன்னா, எந்த டிவோட்டி சூட்கேஸ் கொண்டு வராங்களோ அவங்களால எவ்வளவு தூக்க முடியுமோ அந்த சைஸ்ல தூக்கிட்டு வாங்க. மாதாஜி நீங்க சொல்லிடுவீங்கன்னு நான் சொல்றது இல்ல, நிஜமாவே சொல்றேன். நான் எங்க அம்மா 15 நாள் டிராவல் பண்ணதுக்கு ஒரே ஒரு கேபின்ஸ் ட்ராலியும் ஒரு சின்ன பேக் பேக், அந்த சின்ன பேக் பேக் கூட பாதி காலியா இருக்கு. அது காலியா இருந்ததால ஒரு ஃப்ரெண்டு கிஃப்ட் கொடுத்ததால அங்க இஸ்கான்ல நம்ம என் பேக் ஃபுல்லாச்சே தவிர, இல்லைன்னா காலியா தான் டிராவல் ஆயிருக்கு. அந்த பிரசாதம் எல்லாம் போட்டுறது கம்ஃபர்டபுளா. சிலர் வந்து நிறைய பேகேஜ் கொண்டு வந்துட்டு அவங்களால தூக்க முடியாம மத்த டிவோட்டிஸ கேட்டு அந்த டிவோட்டிஸாலையும் தூக்க முடியல, ஏன்னா அவங்களும் லக்கேஜ் வச்சிருக்காங்க. நம்ம சேவை வாங்குறது தப்பில்ல மாதாஜி, ஆனா நம்மளால பண்ண முடியற லெவலுக்கு தான் நம்ம பண்ணணும். எதுவா இருந்தாலும் லக்கேஜா இருந்தாலும் நான் அதே தான் சொல்றேன். ஹெல்ப் வாங்குறது தப்பே இல்லை. ரைட். இப்ப நான் கூட பாத்தீங்கன்னா பிரசாதம் சாப்பிட முடியலன்னா நீங்க கொண்டு வந்து கொடுத்துருக்கீங்க, நான் அது தப்புன்னு சொல்லல. ஆனா நம்மளுக்கு தேவைப்படுறது 5 நாள், ஆனா மிஞ்சி போனா ஒரு 7 ட்ரெஸ் 2 எக்ஸ்ட்ரா வச்சுக்கலாம்.
நம்ம 5 நாள்னா நம்ம ஏன் 10 ட்ரெஸ் 12 ட்ரெஸ் கொண்டு வரோம்? ஒரு சூட்கேஸ்ல இருந்து அந்த ட்ரெஸ் நம்ம யூஸ் பண்ணாம திரும்ப போகுதுனாலே அதுக்கு அர்த்தம் எக்ஸ்ட்ரான்னு. அப்பனா நம்ம வந்து எதுக்கோசரம் அந்த சுமைய நம்ம சுமைக்கிறோம். நம்மளால முடியாத லெவலுக்கு மத்தவங்க ஏன் சுமைக்கிறோம்? மத்ததெல்லாம் சொல்லுங்க. மெடிசன் எல்லாம். இப்ப நான் கூட எடுத்தீங்கன்னா மெடிசன்ஸ் எல்லாமே கொண்டு வருவேன். நான் யூஸ் பண்றதுக்கு இல்ல. யாருக்காவது யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு ஊர்ல இருக்க நாட் ஸ்பெஷல் மெடிசன் பட் ஜெனரிக் மெடிசன்ஸ் கொண்டு வருவேன். அப்படி இருந்தும் இவ்வளவுதான் பண்ணோம். எல்லாமே வச்சிருந்தோம். செப்பல் தெரிஞ்சா ஸ்பேர் செப்பல் அது எப்படி இருந்தாலும் செப்பலே யூஸ் பண்ணல அது வேற. ஏன் சொல்றேன்னா நிறைய பேர் வந்து அந்த ஆசைக்கோசரம் பண்றாங்க. அதை பண்ண வேண்டாம்ன்றதுக்கோசரம் தான் நான் இது என்னோட ரிக்வெஸ்ட். சரிங்களா? இப்ப வந்து எதுக்குன்னா ஒரு ஹையர் டேஸ்ட் நம்ம என்ஜாய் பண்ணணும்னா அதனாலதான் கிளாஸ் கேட்கறச்சே நான் சாண்டிங் பண்ணலாமான்னா எதுக்கு ஜென்ரலா அவாய்ட் பண்றோம்னா 2 கேட்க முடியாது. நம்ம ஆல்ரெடி ஹரே கிருஷ்ணா மந்த்ரா பாதி ட்ரீம் பண்றோம். 2வது இட்ஸ் ரிலேஷன்ஷிப். இப்போ உங்களோட ரிலேட்டிவ் யாராவது வந்திருக்காங்கன்னா நான் கிளாஸ் கேட்டிருக்கேன். ஆனா ப்ளூடூத் போட்டுட்டு அவங்களுக்கு தெரியாத மாதிரி தான் கேட்பேன். அப்ப என்ன ஆகும்? என்னோட கவனம் வந்து 80% கிளாஸ்ல இருக்கும். 20% தான் அவங்க மேல இருக்கும். இதுவே வந்து நான் வந்து க்ளோஸ் ஃப்ரெண்டா இருந்தா கூட கேட்டேன் வச்சுக்கோங்களேன், என்னையா நான் வர்ற டைம்ல கூட நீ கிளாஸ் கேட்கறியா அப்படின்ற ஃபீலிங் தான் அவங்களுக்கு வரும். டிவோட்டிஸா இருந்தா ப்ராப்ளம் இல்லை. இழுத்து வச்சு நீங்களும் கேளுங்க அப்படின்னு சொல்லலாம். சோ இதை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். எப்பவுமே நம்ம வந்து அந்த பாவம் வந்து வி ஷுட் ரெம்பர். சரிங்களா? आपने तानारा उपरा करिल शयना शेष शादी लीला प्रभु कैला प्रकटना. हरे कृष्ण. आपणे तांगारा उबर करिला सयना शेषासायी लीला प्रभो கைல பிரகதானா. தண்ணீரில் மிதந்து கொண்டிருந்த அத்வைத பிரபுவின் மீது சாய்ந்து ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு சேஷாயி விஷ்ணுவின் லீலைகளை வெளிப்படுத்தினார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இவர் என்ன பண்ணாரு அப்படின்றத ரொம்ப கிளீனா சொல்றாரு. அதாவது அவர் ரொம்ப கியூட்டா அவர் வந்து பேசிக்கலி சேஷலாகு ஃபார்ம்ல இருக்கச்சே தண்ணில ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா சேஷ விஷ்ணு, அதாவது வந்து சேஷ சாயி விஷ்ணு அப்படின்றவர் வந்து எந்த விஷ்ணு? கர்ப்போத காரணோதய கதை. திங்க் பண்ணி சொல்லுங்க, நான் வெயிட் பண்றேன். சேஷ சாயினா கடலுக்குள்ள தண்ணிக்குள்ள இருக்கிறவர் தான் மாதாஜி. ஆமா கரெக்ட். அப்ப அது காரண கடல். காரணோதக கடல்ல சாயி இருக்கச்சே அவரு போய் போட்டோ பாத்துட்டு வாங்க. காரண கடல் போட்டோ பாருங்க. என்கிட்ட இருந்தா நான் ஓபன் பண்ணலாம் ட்ரை பண்ணுறேன். காரண கடல்ல சேஷா கிடையாது. காரண கடல்ல சேஷா கிடையாது. தேங்க்யூ. காரண கடல்ல லட்சுமியும் கிடையாது, சேஷனும் கிடையாது. கிருஷ்ணர் கிருஷ்ணன் இல்ல, பேசிக்கலி மகாவிஷ்ணு. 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 கர்ப்போதய விஷ்ணு மதர். Okay, it can be either. It can be Garbhodaka Sai or Shirodaka Sai. Normally Shirodaka Sai தான் சொல்லுவாங்க. ஏன்னா அவர் ஓகே கர்ப்போதக சாயும் சொல்லலாம். ஏன்னா ரெண்டுமே கடல் தான். பட் நான் என்ன சொல்றேன்னா இட் இஸ் நாட் மகாவிஷ்ணு. அதுதான் நான் வந்து சொல்ல இந்த டைமிங் எக்ஸ்பெக்ட் பண்ணேன். ஓகே, நெக்ஸ்ட் ஹரே கிருஷ்ணன். अद्वैता निज शक्ति प्रकट करिया महाप्रभु लाना भूले जलते बाशिया. அத்வைத நிஜ சக்தி பிரகட கரியா மகாபிரபுலயா புலே ஜலத்தை பாசியா. அத்வைத ஆச்சாரியார் தம்முடைய நிஜ சக்தியை உபயோகித்து ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவை தாங்கியபடி நீரில் மிதந்தார். மோஸ்ட்லி வந்து நம்ம சேஷ சாய் விஷ்ணு கர்ப்போதக சாய், சில தடவை நீங்க சொன்ன மாதிரி காரணோதக சாய் மகாவிஷ்ணுவையும் ரெஃபர் பண்ணுவாங்க. பட் லிட்டரலி பாத்தீங்கன்னா சேஷசாயி விஷ்ணு அவருக்கு வந்து சயனம் இல்லாததால கர்ப்போதக சாய் விஷ்ணு. ஏன்னா அவர் வந்து ஏன்னா ரெண்டுமே நான் சொன்ன மாதிரி கர்ப்போதக சாய் விஷ்ணு அண்ட் ஷீரோதக சாய் ரெண்டுமே கடல்ல படைக்கச்சாய். ஸ்பெசிபிக்கா கர்ப்ப கடல்ல இருக்கிறதால கர்ப்போதக சாய், ஏன்னா அவர் தான் வந்து ஓவர்சீஸ் த மெட்டீரியல் கிரியேஷனால அதை ரெஃபர் பண்ணுவாங்க. இவர் வந்து அவர் தண்ணியில இருந்துட்டு ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா பிரபு சொல்றாரு. இங்க என்ன போட்டிருக்காங்க நம்ம பார்க்கலாம். எப்படி அத்வைத ஆச்சாரியா ஃப்ளோட் ஆறாரு தண்ணியில? எப்படி அத்வைத ஆச்சாரியா ஃப்ளோட் ஆறாரு? அவரு மகாவிஷ்ணு தானே மாதாஜி? வெரி நைஸ். அவரும் மகாவிஷ்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க. ரைட், அவரால் அது பண்ண முடியும்.
ஏ மாதா ஜல கிரீடா மகாவிஷ்ணு சிவனும் சேர்ந்ததா மாதாஜி? ஆயி தோதா ஆயிலா பிரபு லானா பக்தகானா. என்ன மாதாஜி? மகாவிஷ்ணுவும் சிவனும் சேர்ந்ததா அத்வைதரு? ஆமா கரெக்ட். சோ அதனால அவர் ஆப்வியஸ்லி ஃப்ளோட் பண்ண முடியும் இல்லையா மாதாஜி? அவரால முடியும், மிதக்க முடியும். ఏ మద జల క్రీడా కరికద క్షణ ఆయి దోట దే ஆயில பிரபு ஞால லஞ பக்தகணா. இவ்வாறு நீரில் சிறிது நேரம் விளையாடிய பின்னர் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு தமது பக்தர்களுடன் ஆயிட்டோட்டாவில் இருந்த தமது இருப்பிடத்திற்கு திரும்பினார். வெரி நைஸ். அங்க இருந்து அவரு இருப்பிடத்துல அவர் திரும்பினாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ரைட். அடுத்தது சோ அவர் வந்து ரிட்டர்ன் ஆறாரு அப்படின்னு. சோ ரிட்டர்ன் ஆறதோட நம்ம இங்க இதோட நிறுத்திக்கலாம். ஜீவஜாகோ ஷேர் பண்ண முடியுமா மாதாஜி? அதை நான் இதை ஹோல்ட் பண்ணேன். வாஞ்சா கல்பதருபியஸ்ச கிருபா சிந்தூபியைவ ச பतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव जय श्रीला प्रभुपाद विजय नामाचार्य हरिदास ठाकुर विजय. हरे कृष्णा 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 हरे हरे राम राम राम